today we are going to see about life of animals. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அனிமல்ஸோட கேரக்டர்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் ஒரு டிஃபரெண்ட் பிஹேவியர் இருக்கும், தனி பிஹேவியர் இருக்கும் இல்லையா? சோ எல்லா அனிமல்ஸும் ஒரே மாதிரி நடந்துக்காது இல்லையா? சோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த லெசன்லனா, அனிமல் தட் லிவ்ஸ் அலோன், animal that live in groups. So உங்களுக்கு என்னென்ன அனிமல்ஸ்லாம் தனியா வாழும் அப்படிங்கிறது தெரியுமா? ஏதாவது ரெண்டு அனிமல்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம். மிஸ் ரெண்டு எக்ஸாம்பிள் தரேன். டைகர், ஸ்னேக். ஓகே, அனிமல் that live in groups. Example, lion, elephant. Okay. So animals வந்து தனியா இருக்கும்போது அதோட பிஹேவியர் வேற மாதிரி இருக்கும். அனிமல்ஸ் வந்து குரூப்பா இருக்கும்போது அதோட பிஹேவியர் வந்து மாறும். ஏன் நம்ம தனியா இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம எவ்வளவு வேணா ஜாலியா இருப்போம், அங்க ஓடுவோம் இங்க ஓடுவோம், என்ன வேணா பண்ணுவோம் இல்லையா? ஒரு குரூப்பா நம்ம ஸ்கூல்ல வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், ரொம்ப டீசென்ட்டா ரொம்ப பவ்யமெல்லாம் இருப்போம் இல்லையா? நம்மளோட கேரக்டர்ஸ் மாறுது இல்லையா? சோ அதே மாதிரி தான் குரூப்பா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த அனிமல்ஸோட கேரக்டரும் மாறும். அனிமல்ஸும் என்ன பண்ணும், மத்தவங்க ஏதாவது நல்ல ஹேபிட்ஸ் நல்ல இது பிஹேவியர் இருந்தா அந்த ஹேபிட்டையும் அடாப்ட் பண்ணிக்கும். சரிங்களா? சோ அனிமல்ஸ் தட் லிவ் அலோன் பத்தி பார்க்க போறோம். அனிமல்ஸ் தட் லிவ் இன் குரூப்ஸ் பத்தி பார்க்க போறோம். சோ அனிமல்ஸ் தட் லிவ் இன் குரூப்ஸ் ஏன் குரூப்பா வாழுது? why they are in groups? சோ அனிமல்ஸ் வந்து குரூப்ஸா இருக்கு. எதுக்கெல்லாம் குரூப்ஸா இருக்கும் அப்படின்னா, ஃபார் ஃபுட், அதோட உணவுக்காக அது வந்து குரூப்பா போயிட்டு உணவு தேடும் இல்லையா? அதுக்கப்புறம் ஃபார் ஷெல்டர், அதோட இருப்பிடம். சரியா? அதுக்கப்புறமா ப்ரொடெக்ஷனுக்காக மத்த அனிமல்ஸ் வந்து தங்களை வந்து தாக்காம இருக்கிறதுக்காகவும் குரூப்ஸா இருக்கும். ஃபார் ஃபுட், ஃபார் ஷெல்டர் அண்ட் ஃபார் ப்ரொடெக்ஷன். ஓகே, இந்த குரூப்பா இருக்கும். அதோட குரூப் பிஹேவியர் என்ன சொல்லுவாங்க, சோஷியல் பிஹேவியர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், உங்க டெக்ஸ்ட் புக்ல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, குரூப் பிஹேவியர் is also called as social behavior. For example, fish எடுத்துக்கலாம். So school of fish, ஒரு கூட்டமா fish இருக்கும்போது ஒரு பெரிய ஃபிஷ் வந்து அந்த ஃபிஷ் கூட்டத்தை வந்து தலைமை தாங்கி போகும்போது அந்த பின்னாடி வர குட்டி குட்டி ஃபிஷ்லாம் எப்படி ஃபீல் ஆகும்னா, நம்மளும் ஒரு பெரிய பிரேவ், அப்படி ஸ்ட்ராங், நம்ம எந்த எதிரி வந்தாலும் நம்ம வந்து ஈஸியா அட்டாக் பண்ணி டிஃபெண்ட் பண்ணிடலாம், நம்ம அவ்வளவு ஸ்ட்ராங் அப்படின்ற அந்த ஒரு தைரியத்தை கொடுக்குமா. சரியா? ஒரு ஃபிஷ், பெரிய ஃபிஷ், பிக் ஃபிஷ் வந்து லீட் பண்ணிட்டு போகும்போது அந்த பின்னாடி வர குட்டி குட்டி ஃபிஷ்க்குலாம் அது ஒரு பிரேவ்னஸ் கொடுக்குது, தைரியத்தை கொடுக்குது இல்லையா? சோ இந்த மாதிரி தான் குரூப் பிஹேவியரும் இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து எக்ஸாம்பிள் வந்து ஹனிபீஸ். சோ ஹனிபீல வந்து டிவிஷன் ஆஃப் லேபர், ஒரு வேலைக்கும் ஒரு ஆளும் தனியா இருக்காங்க. இதுல குவீன் பீ, நம்ம யார் பத்தி படிக்க போறோம், குவீன் பீ, மேல் பீ, that is drone bee and worker bee. So இத பத்திலாம் தான் இன்னைக்கு படிக்க போறோம். ஓகேவா children? Are you all ready? Take out your textbook. நம்ம இப்போ இத பத்தி படிக்கலாம். ஓகேவா? Hello children. நம்ம இன்னைக்கு யூனிட் 2 படிக்க போறோம். That is life of animals. நம்ம யூனிட் 1 முடிச்சிட்டோம். So we are going to start unit 2. The lesson name is life of animals. As I said, இதுல நம்ம animals பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறோம். லெசன்ஸ் குள்ள போலாமா? ரெடியாமா? First, let's start with introduction. Have you ever wondered why a dog drools on seeing food? நீங்க பார்த்திருக்கீங்களா, டாகுக்கு ஃபுட் எடுத்துட்டு வந்த உடனே டாகோட வாயிலேந்து வந்து எச்சில் வந்து கீழே வந்துட்டே இருக்கும். பாத்திருக்கீங்களா? சலைவா வந்துட்டே இருக்கும். பாத்திருக்கீங்களா யாராவது? Have you ever wondered, அத பார்த்து ஏன் இப்படி வருது அப்படி எப்பயாவது நினைச்சிருக்கீங்களா? Why a dog drools on seeing food? Why cuckoo sings only during summer? Cuckoo bird ஏன் சம்மர்ல மட்டும் பாடுது? Why baby birds open their mouths
when the mother returns to the nest. Why baby birds open their mouths? அதோட வாயை திறக்குதான் மதர் பேர்ட் வந்து நெஸ்ட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆன உடனே வெளியில போயிட்டு திருப்பி வரும்போது. நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா இதெல்லாம்? நீங்க வந்து அம்மா வெளியில போயிட்டு எங்கேயாவது கடைக்கு போயிட்டு இல்ல ஆபீஸ் போயிட்டு வரும்போது நீங்க அம்மா பேக் எல்லாம் பாப்பீங்களா? அம்மா எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா, சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கியா, பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கியா அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அம்மா நம்மளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்க சாப்பிடுறதுக்கு, இல்ல விளையாடுறதுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க அப்படிலாம் நினைப்பீங்க இல்லையா? அவங்க பேக் எல்லாம் பாப்பீங்கல்ல, அம்மா கிட்ட கேட்டு ஏமா வாங்கிட்டு வரல அப்படின்னு கூட கேட்பீங்க இல்லையா? அம்மா வந்து சர்ப்ரைஸா தோ வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிலாம் கூட சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு. அதுதான் சொல்லியிருக்காங்க. Why baby birds open their mouths when the mother returns to the nest. பேபி பேர்ட்ஸ்க்கு தெரியும் அம்மா வெளியில போயிட்டு வந்திருக்காங்க, நம்மளுக்கு வந்து ஃபுட் கொண்டு வந்திருப்பாங்க, அதாவது சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்ட்டு கரெக்டா அம்மா வந்து நெஸ்ட்டுக்கு வந்த உடனே அதோட வாயை திறக்குதாம். ஓகேவா? ஈச் அனிமல் ஹேஸ் சம் யூனிக் பிஹேவியர். ஒரு அனிமலுக்கும் ஒரு தனி நடவடிக்கைகள் இருக்கு. சரியா? தனி பிஹேவியர் தனியா பிஹேவ் பண்ணும் ஒரு நடத்தை இருக்கு. சரிங்களா? அனிமல் பிஹேவியர் இன்க்ளூட்ஸ் தி ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் அன் அனிமல் and its interaction with other organism. So அனிமலோட பிஹேவியர், அதாவது அதோட நடத்தை, அதோட பழக்க வழக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து இட் இன்க்ளூட்ஸ், அது வந்து தனியா அனிமல் இருக்கும் போதும், அது வந்து ஒரு கூட்டமா இருக்கும் போதும், அதோட இனத்தோட இருக்கும் போதும் நிறைய வேறுபடும் இல்லையா? சோ அனிமல் பிஹேவியர்னு நம்ம சொல்லும்போது the activities of an animal, அந்த தனி அனிமலோடதும் அப்புறம் அதோட இன்டராக்ஷன் வித் அதர் ஆர்கானிசம்ஸ், அது எப்படி மத்த ஆர்கானிசம் மத்த அனிமல்ஸோட பழகுது, மத்த அனிமல்ஸோட எப்படி ஃப்ரெண்ட்லியா இருக்கு, மத்த அனிமல்ஸோட எப்படி சண்டை போடுது, அதுவும் வந்து நம்ம பார்க்கணும் அனிமல் பிஹேவியர்னு வரும்போது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் பிளிங்கிங், ஈட்டிங், வாக்கிங் அண்ட் ஃப்ளையிங். ஓகே, first we are going to see about group behavior in animals. Group behavior in animals. Match the animal with their group behavior. Okay, இப்போ இங்க அனிமல்ஸ் நிறைய கொடுத்திருக்காங்க. சோ குரூப் பிஹேவியர்னா எதெல்லாம் தனியா வாழும், எதெல்லாம் வந்து குரூப்பா வாழும் அப்படிங்கறது நம்ம இப்ப சொல்லணும். சரிங்களா? சோ match the animals with their group behavior. Okay, so let us match now, children. So lives alone. Lives alone தனியா வாழ்றதுன்னு அர்த்தம். ஓகேவா? lives as a part of a group அப்படின்னா கூட்டமா வாழ்றது அப்படின்னு அர்த்தம். சோ இப்போ எது தனியா வாழ்ற அனிமல், எது வந்து கூட்டமா வாழ்ற அனிமல் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இங்க என்னென்ன அனிமல்ஸ் கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? லயன், டைகர், வில்ட் பீஸ்ட். இது வந்து வில்ட் பீஸ்ட், அதாவது காட்டெருமை சொல்லுவாங்க. அப்புறம் ஹனிபி, டால்பின், போலார் பேர், ஸ்னேக், அப்புறம் ஆண்ட். ஓகேங்களா? இதெல்லாம் தான் கொடுத்திருக்காங்க. இதுல எது வந்து தனியா வாழும், லிவ்ஸ் அலோன், எது வந்து லிவ்ஸ் as part of a group, அதாவது கூட்டமா வாழும், அப்படிதான் நம்ம மேட்ச் பண்ண போறோம். சரியா? ரெடியா? ஓகே, லயன் வந்து எப்பயுமே வந்து கூட்டமா தான் வாழும். So match lives as part of a group. Okay, next is tiger. டைகர் வந்து இட் ஆல்வேஸ் லிவ்ஸ் அலோன், தனியா தான் வாழும். ஓகேவா? நெக்ஸ்ட் இஸ் வில்ட் பீஸ்ட். வில்ட் பீஸ்ட் காட்டெருமை கூட்டமாக வாழும். lives as part of a group. Honeybee, it lives in group. Dolphin lives in group. Polar bear lives alone. Snake lives alone. Ant lives in group. Okay children, so நம்ம இப்ப மேட்ச் பண்ணிட்டோம். அவங்களோட குரூப் பிஹேவியரோட நம்ம இப்ப மேட்ச் பண்ணிட்டோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பேஜ் போலாமா? ஓகே, now just a minute children. Okay,
Animals gain a lot of benefits from spending time together with other members of the same species. விலங்குகள் எப்பயுமே வந்து மற்ற அத சேம் இனம் அதோட இனத்தோடயே சேர்ந்து ஒன்னா கூட்டமா அதோட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நிறைய பயன்கள் இருக்கு, நிறைய நன்மைகள் இருக்கு. சரிங்களா? அனிமல்ஸ் கெயின் எ லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ், அதாவது நிறைய பயன்கள் இருக்கு விலங்குகளுக்கு. எதனால? when they spend time together with other members of the same species, அதோட இனத்தோடையே கூட்டமா ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நிறையவே நன்மைகள் இருக்கு. சரிங்களா? this is called group behavior. இதுதான் என்ன சொல்லுவோம்? குழு நடத்தை, குழு ஒழுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? குரூப்னா குழு. சரிங்களா? so this is called group behavior. Animals like tiger, bear, etc. live in solitary. Solitary, இங்க solitaryனா தனியா வாழ்றது. சரிங்களா? என்னென்ன அனிமல்ஸ்? அனிமல்ஸ் லைக் டைகர், பியர், எக்ஸெட்ரா live in solitary, அதாவது தனியா வாழும், alone. Some animals live in small groups. சில அனிமல்ஸ் வந்து சின்ன சின்ன குரூப்ஸா வந்து குழுவா வந்து they live. Example, pride of a few lions. Pride of few lions. நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? லைன்ஸ் நம்ம கலெக்டிவ் நவுன்ல எப்படி சொல்லுவோம்? கூட்டமா இருந்தா pride of few lions, சாரி pride of lions அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா? படிச்சிருக்கீங்க இல்லையா நீங்க கலெக்டிவ் நவுன்ல? and some live as larger herd. Here herd means மந்தை, ரொம்ப பெரிய கூட்டமா வளருது. and some live as larger herd. so herd of thousands of wild beast. wild beast na காட்டெருமை சொல்வேன். காட்டெருமை வந்து மந்தையாக நிறைய herds of thousands of wild beast. so 1000 நம்பர்ஸ்ல இருக்கும் அந்த மந்தை. ஓகேயா? so herd of thousands of wild beast. okay, some animals such as elephants, squirrels, rats and bats do dream during sleep, but cats, dogs and monkeys have longer dream time. நிறைய அனிமல்ஸ் என்ன பண்ணோம்னா ட்ரீம் பண்ணோம். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் எலிஃபண்ட், ஸ்குவிரல்ஸ், ராட்ஸ் அண்ட் பேட்ஸ் வந்து தூங்கும் போது கனவு காணும். சரிங்களா? ஆனாலும் இதுல இந்த அனிமல்ஸ்லயே கேட்ஸ், பூனை, நாய், இந்த குரங்குலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப நேரம் ட்ரீம் பண்ணுமா, லாங்கர் ட்ரீம் டைம். அதுங்களுக்கு வந்து ரொம்ப லாங்கர் ட்ரீம் டைம் இருக்கும். Group behavior is also called social behavior. இந்த group behavior சொன்னேன் இல்லையா, குழு ஒழுக்கம், குழு நடத்தை அப்படி சொன்னேன் இல்லையா, ஒன்னா சேர்ந்து இருக்கும்போது ஒரு பழக்க வழக்கம் இருக்கும் இல்லையா, ஒரு ஒழுக்கம் ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, ஒரு certain habits ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் group behavior is also called social behavior. இங்க சோஷியல்ங்கிறது வந்து சமூகம். சரியா? social behavior. Group behavior is also called social behavior. சமூக ஒழுக்கம். Members of the group work together to find food, defend themselves and look after the young ones. So members, அந்த group members-லாம் எதுக்கு ஒண்ணா சேர்ந்து இருப்பாங்க அப்படின்னா ஃபுட் தேடுறதுக்காக, அதுக்கப்புறம் எதிரிகளுக்கு தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக, டிஃபெண்ட் தெம்செல்ஸ்னா எதிரிகள்கிட்ட இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக, அதுக்கப்புறமா யங் ஒன்ஸை வந்து பாத்துக்கிறதுக்காக, நல்லபடியா பாத்துக்கிறதுக்காக. and look after the young ones. Example, all the fish in a school move together following their leader in the front. so fish இருக்கு இல்லையா, fish வந்து they move together. முன்னாடி ஒரு பெரிய fish போகும், அது பின்னாடியே குட்டி குட்டி ஃபிஷ்லாம் போகும். சரிங்களா? so all the fish in a school move together following their leader in the front. Staying in a group helps the small fish appear big. அதுக்கு ஒரு பெரிய தெம்பு. முதல்ல பெரிய ஃபிஷ் போகுது, அது பின்னாடி குட்டி குட்டி ஃபிஷ் போகும்போது அதுக்கு ஒரு பெரிய தைரியம், ஒரு குரூப்பா போகும்போது அது வந்து தானே அவ்வளோ பெருசா இருக்கும் அப்படின்றது ஒரு மனசுல அதுங்களுக்கு பதியும், ஒரு தைரியம் வரும். So the main purpose of group behavior is to help animals survive in nature. So அதுங்க வாழ்வுக்கும் வாழ்வாதாரத்துக்கும்
இந்த குரூப் பிஹேவியர், இந்த குழு நடத்தை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சரிங்களா? சோ ஒரு வாட்டி படிக்கலாமா திருப்பியும்? குரூப் பிஹேவியர் is also called social behavior. Members of the group work together to find food, defend themselves, and look after the young ones. So எல்லாமே கூட்டமா எதுக்கு இருக்கு? எத ஒரு பயன் இருக்கும் இல்லையா? கூட்டமா இருக்கிறதுனால சில நன்மைகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? என்னென்ன நன்மைகள்? ஃபுட்டுக்காகவும், மத்த எதிரிகள்கிட்ட இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்காகவும், அப்புறம் குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்காகவும். ஓகேவா? எக்ஸாம்பிள் இங்க வந்து ஃபிஷ் கொடுத்திருக்காங்க. பெரிய ஃபிஷ் முன்னாடி போகும், குட்டி குட்டி ஃபிஷ் பின்னாடி வரும். அப்ப அந்த ஸ்மால் ஃபிஷ்க்கு என்ன தானே அப்படியே பெரிய ஃபிஷ்ன்னு நினைக்கும். ரொம்ப தைரியமும் வரும் அப்போ அதுங்களுக்கு. சோ இது வந்து அவங்களோட தைரியம் வர்றதுனால என்ன ஆகும்? அவங்களோட சர்வைவ்க்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். So all the fish in the school move together following their leader in the front. Staying in a group helps the small fish appear big. The main purpose of group behavior is to help animals survive in nature. Group behavior in bees. When insects live together, they often follow a hierarchy. இங்க வந்து இன்செக்ட்ஸ் வந்து அதாவது பூச்சிகள் வந்து ஒன்னா வாழும்போது அவங்க வந்து வழிமுறைகள் சில வழிமுறைகள்லாம் வச்சிருப்பாங்களாம். சரிங்களா? எக்ஸாம்பிள், bees have one queen bee in every hive. So பீஸ்ல அந்த ஹனி பீஸ் கூட்டம் இருக்கு இல்லையா குரூப், அதுல வந்து ஒரு வந்து குவீன் பீ இருக்கும். சரிங்களா? அந்த ஹைவ்ல, தேன் கூடுல. ஓகேவா? ஹைவ்னா தெரியும் இல்லையா? தேன் கூடு. There are a few male bees called drones. கொஞ்சம் male bees. Okay, boy bees இருக்கும். Okay children. அவங்க பேரு drones. Okay. There are hundreds of female bees. There are hundreds of female bees. Female na girl bees. சரிங்களா? Which are the worker bees. அவங்க தான் வந்து வேலை செய்யற bees. ஓகேவா? தேனீக்கள். சரிங்களா? குரூப் பிஹேவியர் இன் பீஸ்னா பீஸோட குழு ஒழுக்கம். சரிங்களா? குழு நடத்தை. When insects live together, பூச்சிகள்லாம் ஒன்னா வாழும்போது அவங்க வந்து ஒரு வழிமுறை வந்து கடைபிடிப்பாங்க. இதுல எக்ஸாம்பிள் யாரை கொடுத்திருக்காங்கன்னா தேனீக்களை கொடுத்திருக்காங்க. தேனீக்களுக்கு எப்பயுமே எப்படி இருக்கும்? ஒரு கூட்டுல, தேன் கூட்டுல ஒரு குவீன் பீ, ஒரு ராணி தேனி இருக்கும். அப்புறமா வந்து சில மேல் பீஸ் இருப்பாங்க. அவங்க பேர் தான் ட்ரோன்ஸ். அதுக்கப்புறமா நிறைய ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் ஃபீமேல் பீஸ் இருப்பாங்க, கேர்ள் பீஸ் இருப்பாங்க, தேனீக்கள் இருப்பாங்க. அவங்க பேரு ஒர்க்கர் பீஸ். சோ நம்ம தேன்கூட்ல என்னென்ன பீஸ் பார்க்கலாம்? குவீன் பீ, ட்ரோன்ஸ் அண்ட் worker bees. Okay children.